ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சமையல் வேற லெவல். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது அன்பாக்சிங். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிக்சி வாங்கியிருக்கேன். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ நம்ம பாக்ஸில் வந்து எல்லாம் எடுத்துட்டோங்க. இவ்வளோதாங்க ஐட்டம்ஸு. இந்த மெயின் யூனிட் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் தான் செஞ்சுருக்காங்க. நல்லா சாலிடாக இருக்குது. இந்த நாபு பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரீமியமாக தான் இருக்குது. இதில் ஒரு கோல்டன் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. லெஃப்டில் வந்தீங்கன்னா கல்ப்பு, பார்த்தீங்கன்னா ட்ரையரு ஓப்பன் பண்ணிங்கன்னா 2 பிளேடு தான் இருக்குது. அதுக்கு தான் இதில் ஸ்பெஷலாக 4 பிளேடு கொடுத்துருக்காங்க. இந்த ஆட் திங்ஸ்லாம், இந்த மஞ்சள், அதுக்கப்புறம் சுக்கு இதெல்லாம் அரைக்கணும்னா இந்த பிளேடு யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா அம்மிக்கல்ல அரைக்கிற மாதிரி நல்ல மையாக அரைச்சி வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஜூஸரு, இது வந்து ஃபில்டரு. இதில் 4 பிளேடு கொடுத்துருக்காங்க.